அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வானிலை செய்திகள். அடுத்த 5 நாட்களுக்கு வெளுத்து வாங்க போகும் கனமழை. வானிலை ஆய்வு மையத்தின் அடுத்த அப்டேட் இதுதான். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஏற்கனவே கடந்த வாரம் வங்கக்கடலில் உருவான மாண்டஸ் புயலின் காரணமாக கடந்த ஒரு வார காலமாக தமிழகத்தில் சில இடங்களில் பரவலாகவும் பல இடங்களில் கனமழையும் பெய்து வந்தது. இதனால் பல பகுதிகளில் சேதம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த 9ஆம் தேதி நள்ளிரவு 2 மணி அளவில் சென்னை மாமல்லபுரம் அருகே இந்த மாண்டஸ் புயல் கரையை கடந்தது. ஆனாலும் கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் மழை தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில் இந்த 2 நாட்களாக தான் தமிழகத்தில் மழை இடைவேளை விட்டிருந்தது. பொதுமக்களும் அப்பாடா என்ற பெருமூச்சுடன் நிம்மதியாக இருந்தார்கள். ஆனால் பொதுமக்களின் நிம்மதியை குலைக்கும் விதமாக கிழக்கு திசை காற்றின் வேகம் மாறுபாடு காரணமாக இன்று முதல் அடுத்த 5 நாட்களுக்கு தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று முதல் வரும் 18ஆம் தேதி வரையில் தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் உள்ளிட்ட இடங்களில் ஓரிரு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல வரும் 19ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அதேபோல எதிர்வரும் 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் இருக்கும். அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் முதல் 31 டிகிரி செல்சியஸ் வரையிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸ் முதல் 24 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மைய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்தமான் கடல் பகுதிகளில் இன்று சூறாவளி காற்று மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்றும் நாளையும் சூறாவளி காற்று மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நாளையும் நாளை மறுநாள் சூறாவளி காற்று மணிக்கு 35 கிலோமீட்டர் முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும். எனவே இந்த தினங்களில் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் என்று வானிலை ஆய்வு மையம் கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் இன்றைய வானிலை செய்திகள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.